ஸோ ஹாய் ஹலோ எவ்ரிவன் வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது ஒரு நேச்சுரலான பிளேஸ். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம போட்டாலும் சூப்பரான ஒரு நேச்சுரலான அற்புதமான பிளேஸ் தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து மேலே போனீங்கன்னா கடம்பூர். இந்த இடம் வந்து எல்லாருக்குமே தெரியும். இது ஒரு ஹில் ஸ்டேஷன். கடம்பூரில் தான் இன்றைக்கி வந்து இடம் பார்க்க போகிறோம். கடம்பூரை சுற்றி அதாவது 7 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது கடம்பூர் சிட்டியை ஒட்டின பகுதிகள். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் ஃபுல்லாகவே வந்து நம்மளுக்கு பிக்சர்ஸாக வந்திருக்கு. ஸோ இந்த இடம் வந்து சேலுக்கு இருக்குது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 7 ஏக்கர், ஒரு கிணறு இருக்குது, 2 போர்வெல் இருக்குது. அதேமாதிரி இபி சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 2 சர்வீஸ் இருக்குது. ரெண்டுமே ஃப்ரீ சர்வீஸில் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க. ஸோ அதேமாரி 100 தென்னை மரம் இருக்குது, 400 தென்னம்பிள்ளை வச்சுருக்காங்க. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், இந்த இடம் பார்த்தீங்கன்னா கடம்பூரில் வந்து இருக்குது. 100 தென்னை மரம், 400 தென்னம்பிள்ளை வந்து வச்சுருக்காங்க. இபி சர்வீஸ், அக்ரிகல்ச்சர் சர்வீஸ் ரெண்டுமே ஃப்ரீ சர்வீஸில் வந்து இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து தண்ணி செலவு எதுவுமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதேமாரி தண்ணி பாய்ச்சிற இடம் ஃபுல்லாகவே இருக்குது. தண்ணிக்கு எந்த பஞ்சமும் கிடையாது. அதேமாரி ஒரு கிணறு இருக்குது. ஸோ மொத்த ஏக்கர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7 ஏக்கர். இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த இடத்த பற்றின டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் விற்கிற மாதிரி இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணிக்கங்க.